Hey guys, welcome back to YouTube channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல லொகேட் ஆகியிருக்க நைட்டிங்கேல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் நர்சிங் எஜுகேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா அப்ளியேட்டட் டு டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி. ஸோ நெக்ஸ்ட் இந்த காலேஜ்ல என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பிஎஸ்சி நர்சிங், எம்எஸ்சி நர்சிங் ப்ரோக்ராம்ஸ் நமக்காக ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃபீஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ்ல நம்ம காலேஜ்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த காலேஜ் ஒவ்வொரு வெப்சைட்ல எவ்வளோ ரேட்டிங்ஸ் வாங்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ஜஸ்ட் 4 பாயிண்ட் வாங்கிட்டு இருக்காங்க. சோ நம்ம காலேஜ்ல அட்மிஷன் போயிட்டு இருக்கு. ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. மறக்காம நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனான வீடியோஸை ஃபாலோ பண்ண முடியும். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங். தேங்க்யூ ஆல்.